நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி கொள்ளவும். நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் புலரி கார்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய பண்ணையோட ப்ரீடிங் ஃபீமேல், ஓகேங்களா? ஜஸ்ட் ஃபார் ஷோ தான், சேல்ஸ் இல்லை. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக இது நான் போட்டிருக்கேன். இதில் பறிக்கிற கோழி குஞ்செல்லாம் விற்பனைக்கு வரும். நான் இப்போதைக்கு இல்லை, ஓகேங்களா? இப்போ இதுக்கு ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வருஷம் இருக்கும். 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷங்குள்ளே இருக்கும். நல்லா ஹை குவாலிட்டி. இந்த கோழியில் பறிக்கிறது எந்த மாதிரி வரும்னு பார்த்திங்கன்னா ஃபுல் டெம்பரில் வரும். நான் ஏற்கனவே காகம் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா காகம் போட்டிருப்பேன். அதோட தாய் கோழி தான் இது. நல்ல ஃபுல் டெம்பரோட நல்ல வால் எண்ணிக்கை ப்ளஸ் மூக்கு ரெண்டுமே ஒரு அற்புதமான ஒரு இனவழி கோழி இது. நல்ல பெருவெட்டு கிடைக்கும். இதாங்க காயின் ஹெட்டு சொல்லுவாங்க. நல்லா ரவுண்டு தலையில் நல்ல மூக்கு, முக சுத்தம், மூஞ்சி சுருக்கம் வராது, நல்லா அருமையாக இருக்கும். இதில் பறிக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா மேக்ஸிமம் ஒரு 8 கோழி குஞ்சு பறித்தாலும் ஒரு 6 கோழி குஞ்சு ரொம்ப டாப்பாக இருக்கும். நல்லா ஷோ குவாலிட்டி ப்ரீடு இது. இது பறித்து வளர்ந்த ஒரு சேவல் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சு போட்டிருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அப்போ தான் தெரியும் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இதில் பறித்தா எப்படி வரும்னு உங்களுக்கு தெரியும். வால் அமைப்பு, முட்டையிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இது சர்வசாதாரணம் ஒரு 14 முட்டைக்கு மேலே ஆகிடும். இது நம்மக்கிட்டேயே ஒரு 4 போகம் பறிச்சிருக்கு. 4-5 இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 6 போகம் பறிச்சிருக்கு. நிறைய சிக்ஸ் இதில் நல்லதாகவே வெளியெல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ கேவிட்டுருக்கு. நல்ல சைஸ் போட்ட தான் இது. நல்ல லைனேஜ். எண்ணிக்கை நல்லாயிருக்கும். நல்லா குருத்தாவே ஒரு 1.5 அடி வரைக்கும் குருத்தாவே வால் வெளியே நிற்கும். அந்தளவுக்கு ஒரு லைனு. சரி, அந்த பொட்டைக்கோழியை ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காகவே இது நான் போட்டேன். கண்ணு சுத்தம், நல்ல அழகான மத்துப்பூ, நல்லா ஃபுல் ஆக்டிவ், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஷோ குவாலிட்டி ப்ரீடில் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வச்சுருக்கிறது எல்லாமே ஷோ குவாலிட்டி ப்ரீடு தான், நம்பர் 1 ப்ரீடு தான். எல்லாம் டாப் குவாலிட்டியாக செலக்ட் பண்ணி ஒன்றா வச்சுருக்கோம். ஆனால் சிக்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. நம்மகிட்ட இப்போதைக்கு சிக்ஸ் இல்லை, இருந்ததெல்லாம் கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே கோழிகள் முட்டை இட்டுருக்கு. ஒரு 3 கோழிகள் முட்டை இட்டுருக்கு. அதில் பறித்தா கண்டிப்பாக நான் எடுத்துக்கலாம் கோழி குஞ்சு. நான் இப்போதைக்கு எதுவும் இல்லை, சரிங்களா? இப்போ ஒரு முட்டையாக கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கேன். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்கோம். அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை பற்றி உங்களுக்கு அப்டேட்ஸ் சொல்கிறேன். இப்போ முட்டையாகவும் சேல் பண்ணோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸாக சேல் பண்ணியிருக்கோம், அப்புறம் சேவல் அந்த மாதிரி பெருசாக தான் சேல் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எக்காக கொடுத்ததில்ல. ஆனால் சரி, இதுக்கு மேலே நிறைய பேர் எக் இருக்கான்னு கேட்டுட்ருக்காங்க. அதனால் எக்கையும் சேல் பண்ணலாமான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் எக்கு சேல் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். எக்ஸ் முட்டையாக சேல் பண்ணலாமா அப்படின்னு. ஏன்னா இது ஒவ்வொன்றுமே ஷோ குவாலிட்டி ப்ரீடு. நல்ல அதாவது ஹெவி சைஸ், பெருவட்டு, மூக்கு கனம், வால் அமைப்புலாம் ஃபுல் டெம்பரில் நல்ல விரிப்புலேயே இருக்கும். அந்த மாதிரி ப்ரீடாக இருக்கிறதுனால இது வரைக்கும் நாங்கள் முட்டை சேல் பண்ணுறதில்ல. கோழி குஞ்சு
பட்டா சேவல் பெரிய சேவல் அது மாதிரி தான் விற்றுட்டு இருந்தோம். சரி ஃபஸ்ட் டைமாக வந்து இது வந்து முட்டையாக வந்து சேல் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்கோம். அதை பற்றி நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட நன்றி.